பகவானுடைய கருணை, அவருடைய உபதேசங்கள், அவரை பற்றி படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு அவகாசம் பகவான் கொடுத்திருக்கார். ஸோ அவருடைய பாதங்களுக்கு நாம கண்டிப்பாக அவருடைய உபதேசங்கள், அவரை பற்றி படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு அவகாசம் பகவான் கொடுத்திருக்கார். ஸோ அவருடைய பாதங்களுக்கு நாம கண்டிப்பாக நமஸ்காரம் செய்ய. ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ புஷ்பா மாதாஜி வந்திருக்கேடா? ஐ திங்க் புஷ்பா மாதாஜி காணும். வந்திருக்கீங்க. ஓகே. பத்மா மாதாஜி வந்திருக்கேளா? பத்மா மாதாஜி நேத்து வாசிக்கணும்னு கேட்டாயிலே, வந்திருக்கேளா நீங்க? இன்னைக்கு நாம 7வது அத்தியாயம் வாசிக்க போறோம். ஸோ துரோணரின் மகன் தண்டிக்கப்படுதல். ஸோ பகவான் அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா தண்டனை, அதாவது நித்திய ஜீவனம் அப்படிங்கிற ஒரு தண்டனையை வழங்குகிறார் இல்லையா? அதாவது அவன் மரணத்துக்காக ஏங்கிண்டே இருக்கணும். மரணம், அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தியவன், அதாவது குரூரமான மரணத்தை ஏற்படுத்திய அவன், அதுவும் தூங்கும் பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகள் பார்த்தீங்கன்னாக்கா கொன்றவன் அவன் இல்லையா? அவ்வளவு ஒரு கோரமான ஒரு செயலை புரிந்தவன் அஸ்வத்தாமன். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு குரோதம் எல்லாம் இருக்கவே கூடாது. வாழ்க்கையில ஒரு நல்ல மனிதனாக வாழணும்னா பேசிக்கலி நமக்கு கருணை என்பது இருக்க வேண்டும். ஆனா அதற்கு ஆப்போசிட்டான செயல்களை தான் அவன் புரிந்தான். ஸோ அதை கொன்றதால் அவனுக்கு என்ன லாபம் அடைந்தான்? எதுவுமே கிடையாது இல்லையா? ஸோ அந்த கோபம், அதுக்கப்புறம் பொறாமை, இதெல்லாம் இருக்கவே கூடாது. அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நமக்கு அழிவை தான் கொடுக்கும் என்பது எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை நம்ம எடுத்துக்காட்டாக இதிகாசங்கள்ல இருந்து கூட நாம தெரிந்து கொள்கின்றோம் இல்லையா? ராமாயணத்துல சூர்பனகையினுடைய அந்த அவளுடைய ஆசை, அவளுடைய கோபம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய அழிவையே, லங்கையே பார்த்தீங்கன்னாக்கா அழிய வேண்டிய சூழ்நிலைக்கு வந்தது இல்லையா? ஸோ எப்பொழுதுமே கோபமும் பேராசை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பொறாமை, இது மூன்றுமே ஒரு மனிதனை அழிவு பாதைக்கு தான் எடுத்து செல்லும். இந்த மூன்றையுமே நம்ம தவிர்த்தாலே பகவான் நமக்கு கூப்பிட்டு மோட்சமே கொடுத்துருவார். ஸோ ஏன்னா அதுவே ஒரு பெரிய நற்குணங்கள் தான் நம்ம சொல்லணும். இந்த மூன்றையும் தவிர்த்து இருக்கக்கூடிய ஒரு மனிதனையே நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மனிதனாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். இந்த மூன்றையும் தவிர்க்கிறதே அதுக்கு மனப்பக்குவம் வரணும்னா தான், அதனாலதான் பக்தியை செய்யுங்க அப்படின்றது சொல்றது. பக்தி செய்யும் பொழுது இந்த மூணையுமே நம்ம தானாக தவிர்த்து விடலாம். ஸோ இப்போ 7வது அத்தியாயம் பகவானுடைய கருணையால இன்னைக்கு நாம் இந்த 7வது அத்தியாயத்தை வாசிக்க போகின்றோம். அவருடைய கருணை வேண்டும் நமக்கு. இந்த 7வது அத்தியாயத்தை உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய அந்த பாக்கியத்தை அவர் நமக்கு வழங்கட்டும் என்று நாம் இந்த 7வது அத்தியாயத்தை வாசிக்கிறதுக்கு முன்னாடி பிரேயர்ஸோட போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். ஸோ பதம் 1 நிர்கதே சௌனிகா உவாச்ச. அதாவது நம்ம ஆல்ரெடி நம்ம நேத்து
இந்த சாப்டருடைய சம்மரியை பார்த்தோம். அதாவது 58 ஸ்லோகங்கள் இருக்கின்றது. முதல் 7 ஸ்லோகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வியாசதேவருடைய பார்வையும், அதுக்கப்புறம் வந்து பகவத்கீதை பற்றியான வந்து பாகவதத்தின் மீது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புகழாரங்கள். ஸோ அந்த அந்த டாபிக் கீழே பார்த்தீங்கன்னாக்கா முதல் 3 ஸ்லோகங்கள் வந்து சௌனிக முனிகள் தலைமையிலான இருக்கக்கூடிய ரிஷிகள் எல்லாமே கேள்விகள் கேட்கிறார்கள். அதுக்கு சுத கோஸ்வாமி அவர்களும் விளக்கம் கொடுக்கின்றார். 4லிருந்து 7வது ஸ்லோகம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் எவ்வாறு பகவானையும் மாயையையும் மற்றும் இந்த ஜீவன்கள் எல்லாம் இந்த பௌதிக உலகத்தில் எவ்வளவு சங்கடத்தில் இருப்பது எல்லாவற்றையுமே அவரால் வந்து பக்தியில வந்து அவர்கள் அதை வந்து எவ்வாறு அதை சரி செய்து கொள்கிறார்கள், பக்தி செய்து அந்த அந்த சங்கடங்களிலிருந்து அவர்கள் எவ்வாறு வந்து வெளிப்படுகின்றார்கள், இதை பற்றி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாகவதத்துல வந்து அவர் சொல்ல ஆரம்பிக்கின்றார். ஸோ இந்த 7 ஸ்லோகங்கள் வந்து நாம இன்னைக்கு எப்படி போகிறது என்று பார்க்கலாம். ஸோ சௌனிக உவாஷ நிர்கதே நாரதே சூதக பகவான் பாதராயணக ஸ்ருதவாம்ச தத் அபிப்ரேதம் ததக கிம் அகோரத் விபுக. எஸ், புஷ்பா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சௌனக உவாச நிர்கதே நாரதே சூத பகவான் பாதராயணக ஸ்ருதவம்சத் அபிப்ரேதம் ததக்கிம் அகரோத் விபுகு. சௌனக ஸ்ரீ சௌனகர் உவாச்ச கூறினார், நிர்கதே சென்றதும், நாரதே நாரத முனிவர், சூதரே பகவான் உன்னத சக்தி வாய்ந்த பாதராயண வேதவியாசர், ஸ்ருதவான் கேட்டவரான, தத் அவரது அபிப்ரேதம் மனதின் ஆசை, ததக அதன் பிறகு, கிம் என்ன, அகரோத் அவர் செய்தார், விபுகு மிகச்சிறந்த. மொழிபெயர்ப்பு. சௌனக ரிஷி வினவினார், சூதரே, மிகச் சிறந்தவரும் உன்னத சக்தி வாய்ந்தவருமான வியாசதேவர் ஸ்ரீ நாரத முனிவரிடமிருந்து அனைத்தையும் கேட்டறிந்தார். எனவே நாரதர் சென்ற பிறகு வியாசதேவர் என்ன செய்தார்? பொருளுரை. இந்த அத்தியாயத்திலிருந்து பரீட்சித் மகாராஜன் அவரது தாயின் கருவில் அற்புதமான முறையில் காப்பாற்றப்படுவதும் ஸ்ரீமத் பாகவதத்தை விவரிப்பதற்கான காரணமும் அறியப்படுகின்றன. இதற்கு காரணமாக இருந்தவன் துரோணாச்சாரியாரின் மகனான திரௌணி அஸ்வத்தாமன் என்பவன் ஆவான். அவன் உறங்கிக் கொண்டிருந்த திரௌபதியின் 5 மகன்களை கொன்றதால் அர்ஜுனனால் தண்டிக்கப்பட்டான். ஸ்ரீல வியாசதேவர் புகழ்பெற்ற காவியமான ஸ்ரீமத் பாகவதத்தை துவங்கும் முன்பாக பக்தி பூர்வமான சமாதியில் ஆழ்ந்து முழு உண்மையையும் உணர்ந்தறிந்தார். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறது, அதாவது பரீட்சித் மகாராஜாவுடைய ஜனனத்திற்கு பங்கம் விளைவிக்கிறான் இல்லையா அஸ்வத்தாமன். ஸோ அங்கிருந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வியாசதேவர் வந்து தன்னுடைய இந்த பாகவதத்தை வந்து எழுத துவங்குகிறார். ஸோ சௌனிக உவாச்ச நிர்கதே நாரதே சூதக பகவான் பாதராயணக ஸ்ருதவாம்சக தத் அபிப்ரேதம் ததக கிம் அகோரத் விபுக. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சௌனிக ரிஷி பார்த்தீங்கன்னாக்கா வினவினார், கேட்கின்றார் அவர், சூத கோஸ்வாமியே, மிகச் சிறந்தவரும் உன்னத சக்தி வாய்ந்தவருமான வியாசதேவர் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ நாரத முனிவரிடமிருந்து அனைத்தையும் கேட்டறிந்தார் இல்லையா? அதன் பிறகு நாரதர் சென்ற பிறகு வியாசதேவர் என்ன செய்தார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறார். இந்த அத்தியாயத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம பார்க்க போறது பரீட்சித் மகாராஜனுடைய ஜனனம். ஸோ பரீட்சித் மகாராஜன் தனது தாயின் கருவில் அற்புதமான முறையில் காப்பாற்றப்படுவது. யாரால்? பகவானால் காப்பாற்றப்படுகின்றான். ஸ்ரீமத் பாகவதத்தை விவரிப்பதற்கான காரணமும் அறியப்படுகின்றது. ஸோ அங்கிருந்து தான் இது ஸ்டார்ட் ஆகிறது. இதற்கு காரணமாக இருந்தவன் யார் என்றால் துரோணாச்சாரியாருடைய மகரான திரௌணி. அவனுக்கு இன்னொரு நாமம் திரௌணி என்பது. அஸ்வத்தாமன் ஜென்ரலாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவன் உறங்கிக் கொண்டிருந்த திரௌபதியினுடைய 5 மகன்களையும் கொன்றான். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது அர்ஜுனனோட அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சண்டை. ஸோ 5 மகன்களை கொன்றதால் ஸ்ரீல வியாசதேவர் என்ன செய்தார்?
புகழ்பெற்ற காவியமான இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை அவர் வந்து துவங்குவதற்கு முன்பாக பக்தி பூர்வமான சமாதியில் ஆழ்ந்து முழு உண்மையை உணர்ந்தறிந்தார். ஸோ அங்க என்னதான் நடந்தது அப்படிங்கறத வந்து தெரிஞ்சிருந்து தானே எழுத முடியும். ஸோ அதனால அதை தியானத்தில் பக்தி செய்து அங்கு என்ன நடந்திருக்கின்றது என்பதை அவர் உணர்ந்து அதை வச்சுதான் அவர் வந்து இனிமே எழுத போகிறார் எல்லாமே. அதுக்கப்புறம் பதம் 2 பிரேமா மாதாஜி இருக்கலா, கையை விவர்த்துங்க. சூத உவாச்ச பிரம்ம நத்யாம் சரஸ்வத்யாம் ஆசிரமஹ பஷிமே தடேஹ சம்யாப்ராசஹ இதி புரோக்தஹ ரிஷீனாம் ஸ்தரவர்த்தன. எஸ், ஓகே. சுந்தரேசன் பிரபு தான் இருக்காரா? 2 அக்காவும் தங்கச்சியும் 2 பேரும் இல்லைங்களா பிரபு? இருவருமே இல்லையா? பத்மா மாதாஜியும் பிரேமா மாதா இருக்கு. பத்மா நேம் இருக்கு, இதுல லிஸ்ட்ல இருக்கு. ஓகே. பிரேமா வந்து லிங்க்ல ட்ரை பண்ணிருக்காங்க, அலோ பண்ணல இன்னும் யாரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால அது மாதிரி யாருமே என்ன பிளாக் பண்றது இல்லையே. இல்ல, அது இன்னும் அவங்க அதான் ட்ரை பண்ணிருக்காங்க, கிடைக்கல அப்படின்னாங்க. ஆனா இந்த பெரிய சிஸ்டர் பத்மா இதுல இருக்காங்க, லிஸ்ட்ல இருக்காங்க. ஓகே, கை உயர்த்தி இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்குறேன் நான். ஓகே ஓகே ஓகே, தேங்க்யூ பிரபு. எஸ், பத்மா மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க செகண்ட் ஸ்லோகம். பத்மா மாதாஜி அன்மியூட் பண்ணிருக்கீங்க, வாசிங்க. படிக்கிறேன் மேடம். படிங்க நிதானமா தான் படிங்க, அர்ஜென்ட் இல்ல, நிதானமா படிங்க. பிரம்ம நத்யாம் சர்வத்யாம் ஆஸ்ரமஹ வசிமே தடே சம்பியாப்ராச இதி புரோக்த ரிஷீனாம் சத்ர வர்தன. ஸ்ரீசுதர் உவாச கூறினார், பிரம்ம நித்யாம் வேதங்கள், பிராமணர்கள், முனிவர்கள் மற்றும் பகவானுடன் நெருக்கமான தொடர்பு கொண்டுள்ள நதிக்கரையில் சரஸ்வதி ஆசிரம தியானத்தின் ஆசிரமம், பஸ்ஸிமே மேற்கில் தடே கரை, சம்பியாப்ராசம் என்ற இடம். இவ்வாறு புரோக்த கூறப்பட்ட ரிஷினாம் முனிவர்களின் சத்திரவர்தன செயல்களை உற்சாகப்படுத்துவது. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சூதர் கூறினார், வேதங்களுடன் நெருக்கமான தொடர்பு கொண்டுள்ள சரஸ்வதி நதியின் மேற்கு கரையில் முனிவர்களின் உன்னதமான செயல்களை உற்சாகப்படுத்தக்கூடிய சம்யாப்ரசம் என்னுமிடத்தில் தியான குடில் ஒன்று உள்ளது. பொருளுரை. ஆன்மீக அறிவின் முன்னேற்றத்திற்கு பொருத்தமான ஓரிடமும் சுற்றுப்புறமும் நிச்சயமாக தேவைப்படுகின்றன. சரஸ்வதி நதியின் மேற்கு கரை இந்நோக்கத்திற்கு மிக பொருத்தமானதாக உள்ளது. அங்கு சம்பியாப்ரசம் என்ற இடத்தில் வியாசதேவரின் ஆசிரமம் இருக்கிறது. ஸ்ரீல வியாசதேவர் குடும்பஸ்தராக இருந்தார். இருப்பினும் அவரது வசிப்பிடம் ஒரு ஆசிரமம் என்று அழைக்கப்பட்டது. எங்கு ஆன்மீக முன்னேற்றம் மிக முக்கியமானதாக எப்பொழுதும் கருதப்படுகிறதோ அந்த இடம் ஓர் ஆசிரமமாகும். அந்த இடம் குடும்பஸ்தாருடையதாக அல்லது உறவினருடையதா என்பது முக்கியமல்ல. வாழ்வின் ஒவ்வொரு நிலையும் ஆசிரமம் என்று அழைக்கப்படும் முறையில் வர்ணாசிரம தர்மம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆன்மீக முன்னேற்றம்தான் அனைவருக்கும் பொதுவான நோக்கமாகும் என்பதையே இது குறிக்கிறது. பிரம்மச்சாரிகள், கிரகஸ்தர்கள், வானப்பிரஸ்தர்கள் மற்றும் சந்நியாசிகள் ஆகிய அனைவரும் பகவானை உணர்ந்தறிதல் எனும் ஒரே நோக்கத்தை கொண்டவர்கள். ஆன்மீக முன்னேற்றத்தை அவர்களில் யாரையும் முக்கியமல்லாதவர் என்று கூற முடியாது. ஒருவருடைய துறவின் வலிமையை பொறுத்துதான் வேறுபாடு அமைகிறது. சந்நியாசிகள் பெற்றுள்ள துறவின் பக்குவத்தை பொறுத்துதான் அவர்கள் உயர்ந்தவர்களாக கருதப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ராமதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து சூத உவாச்ச பிரம்ம நத்யாம் சரஸ்வத்யாம் ஆசிரமஹ பஷ்சிமே தடே சம்யாப்ராஷ்ய இதி புரோக்த
ரிஷீனாம் சத்ர வர்த்தனக. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சூதர் கூறுகிறார், மேலும் வேதங்களுடன் நெருக்கமான தொடர்பு கொண்டுள்ள, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சரஸ்வதி நதி இல்லையா, அந்த சரஸ்வதி நதியின் மேற்கு கரையில பார்த்தீங்கன்னாக்கா முனிவர்கள் எல்லாம் உன்னதமான செயல்கள், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பக்தி செயல்கள்லயே உன்னதமான செயல்கள் எல்லாம் செய்யக்கூடிய உற்சாகம் படுத்தக்கூடிய அந்த ஸ்தலம் பேர் வந்து சம்யா பிராசம். ஸோ என்னும் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா தியான குடில் ஒன்று இருக்கின்றது. ஸோ அங்கேதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வியாசதேவர் வந்து தன்னுடைய தியானத்தை அவர் வந்து, அதாவது பக்திக்கான தியானத்தை அவர் தொடங்குகிறார். ஆன்மீக அறிவின் முன்னேற்றத்திற்கு பொருத்தமான ஒரு இடம் சுற்றுப்புறமும் நிச்சயமாக தேவைப்படுது. அதாவது எக்ஸ்டர்னல் வெளிப்புற இது கூட பார்த்தீங்கன்னாக்கா சூழல் கூட நமக்கு ஃபேவரபிளா இருக்கணும். சரஸ்வதி நதியின் மேற்கு கரையை நோக்கி இருக்கும் மிக பொருத்தமான உள்ளது. அங்கு சம்யா பிராசம் என்னும் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா வியாசதேவர் வந்து ஆசிரமம் இருக்கின்றது. ஸ்ரீல வியாசதேவர் ஒரு குடும்பஸ்தராக தான் இருந்தார். இருப்பினும் அவரது வசிப்பிடம் ஒரு ஆசிரமம் என்று அழைக்கப்பட்டது. எங்கும் ஆன்மீக முன்னேற்றம் மிக முக்கியமானதாக எப்பொழுதும் கருதப்படுகின்றதோ அந்த இடம் ஒரு ஆசிரமம் ஆகும். அந்த இடம் குடும்பஸ்தருடையதாக அல்லது துறவியுடையதாக என்பது முக்கியமே அல்ல. வாழ்வின் ஒவ்வொரு நிலையுமே ஆசிரமம் என்று அழைக்கப்படும் முறையில் வர்ணாசிரம தர்மம் அமைக்கப்பட்டது. இது நமக்கு நன்னாவே தெரியும். 4 விதமான வர்ணங்கள், 4 விதமான ஆசிரமங்கள். ஆன்மீக முன்னேற்றம் தான் அனைவருக்கும் பொதுவான நோக்கமாகும் என்பதையே இது குறிக்கின்றது. பிரம்மச்சரிகள், கிரகஸ்தர்கள், வனப்பிரஸ்தர்கள், சந்நியாசிகள், இந்த 4 அதாவது ஆசிரமங்களை சேர்ந்தவர்கள் ஆகிய அனைவரும் பகவானை உணர்ந்தறிதல் என்னும் ஒரே நோக்கத்தை கொண்டவர்களாகின்றனர். எல்லாருடைய இலக்கும் என்னன்னாக்கா பகவானை பற்றி, அந்த மெய்ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்வதுதான். ஆகவே ஆன்மீக முன்னேற்றத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்பிரிச்சுவல் பாத்ல வந்து மென்மேலும் முன்னேறி செல்லணும்ன்றத பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாக்கா அவர்களில் யாரையும் முக்கியம் இல்லாதவர் என்று கூறவே முடியாது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மச்சரியன் மட்டும்தான் முக்கியமானவனா? இல்லை. கிரகஸ்தன் முக்கியமற்றவனா? அப்படிலாம் கிடையாது. 4 விதமானவர்களும். சன்னியாசி தான் உயர்ந்தவரா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவரவர்களுடைய ஆசிரமங்களுக்கு ஏற்றவாறு அவரவர்களுடைய பக்தி பயிற்சிகளை அவர்கள் செய்யும் பொழுது அனைவருடைய பக்தியுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா போற்றப்பட வேண்டியது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களில் யாரையுமே முக்கியம் இல்லாதவர்கள் என்று கூற முடியாது. ஒருவருடைய துறவின் வலிமையை பொறுத்துதான் வேறுபாடு அமைகின்றது. கிரகஸ்தனாக இருந்து கொண்டே அவனுடைய தர்மத்தை அவன் செய்து பக்தியினுடைய அந்த வெளிப்பாடை அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடைந்தால் அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சன்னியாசியினுடைய அளவுக்கு கூட நம்ம எடுத்துட்டு போக முடியும். ஏன்னா அவன் எந்த அளவுக்கு தன்னை அவன் சமர்ப்பித்து கொண்டிருக்கின்றான் என்பது அவனுடைய பக்தியை பொறுத்து இருக்கின்றது. ஸோ சன்னியாசி தான் ஹையஸ்டா இருக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. ஒரு கிரகஸ்தனாலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த துறவினுடைய வலிமையை வந்து ஹையஸ்ட் லெவல்ல எடுத்துட்டு போக முடியும். ஸோ சன்னியாசிகள் பெற்றுள்ள துறவின் பக்குவத்தை பொறுத்துதான் அவர்கள் உயர்ந்தவர்களாக கருதப்படுகின்றார்கள். ஸோ துறவினுடைய பக்குவம் தான் மெயின். அவன் கிரகஸ்தனாக இருக்கட்டும், இல்லை என்றால் வனப்பிரஸ்தனாக இருக்கட்டும், இல்லை பிரம்மச்சரியாக இருக்கட்டும், சன்னியாசியாக இருக்கட்டும், அவன் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா துறவு என்னும் அந்த நிலையை வந்து அதை அடைந்திருக்கின்றான் என்பதை பொறுத்துதான் அவனுடைய பக்தியினுடைய லெவலை நம்மளால வந்து எவால்வேட் பண்ண முடியும். பதம் 3. தஸ்மின் ஸ்வ ஆசிரமே வியாசோ பதரி ஷண்ட மண்டிதே ஆஷீனோப உபஸ்ரூபஷ்ய பிரணி தத்யௌ மனஹ ஸ்வயம். ஸோ இங்க யாரும் வாசிக்கிறாங்க? கலைவாணி மாதாஜி வாசிங்க. கலைவாணி மாதாஜி வாசிங்க. எதுங்க மாதாஜி? பதம் 3. ஓகே மாதாஜி. தஸ்மின் ஸ்வ அஸ்ரமே வியாசோ பத்ரி பதரி ஷண்ட மண்டிதே ஆசினோ உபஸ்ருஸ்ய பிராணி தத்யௌ மன ஸ்வயம். தஸ்மின் அதில், ஆசிரமத்தில், ஸ்வே சொந்த, ஆசிரமே ஆசிரமத்தில், வியாசதேவர், பதரி நாவல் பழம், ஷண்ட மரங்கள், மண்டிதே சூழப்பட்டு, அசின அமர்ந்து, உபஸ்ருப்சிய நீரை தொட்டு, பிரணத்தியோ ஒருமுகப்படுத்தினர், மனம், ஸ்வயம் சுயமாகவே. மொழிபெயர்ப்பு.
ஸ்ரீ ஸ்ரீல வியாசதேவர் அந்த இடத்தில் சிறு பழமரங்களால் சூழப்பட்டிருந்த அவரது சொந்த ஆசிரமத்தில் நீரை தொட்டு தம்மை புனிதப்படுத்திக் கொண்ட பின் தியானம் செய்வதற்காக கீழே அமர்ந்தார். பொருளுரை: வியாசதேவர் அவரது ஆன்மீக குருவான ஸ்ரீல நாரத முனிவரின் அறிவுரைகளின்படி தியானத்திற்கு உகந்த தெய்வீகமான அந்த இடத்தில் அமர்ந்து மனதை ஒருமுகப்படுத்தினார். ஹரே கிருஷ்ணா. எஸ். தஸ்மின் ஸ்வ ஆசிரமே வியாசோ பதரி ஷண்ட மண்டிதே ஆசீனோப உபஸ்பிருஷ்ய தத்யௌ மனஹ ஸ்வயம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறாக பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீல வியாசதேவர் தன்னுடைய குருவான நாரத மகரிஷியிடமிருந்து பெற்ற உபதேசங்களின்படி அதன் பிறகு அவர் நாரத மகரிஷி அவர் அந்த விடத்தை விட்டு சென்றார் இல்லையா, உபதேசங்கள் எல்லாம் கொடுத்துட்டு. அதன் பிறகு இந்த அழகான சம்யா பிராசம் என்னும் இடத்துல தன்னுடைய குடிலை அமைத்திருக்கின்றார். அதாவது சரஸ்வதி நதிக்கரையோரம் மேற்கே இருக்கக்கூடிய அந்த இடத்துல அங்கே ஆன்மீக சம்பந்தப்பட்ட எந்த செயல்களிலுமே நாம ஈடுபடும் பொழுது மனதை ஈஸியா நம்மளால கட்டுப்படுத்தி அங்கே பக்தியை அவர்கள் பெருக்குகிறார்கள். சோ அந்த இடத்துல ஒரு சிறு குடிலை அமைத்திருக்கிறவர், தன்னுடைய குடிலை அமைத்து கொண்டிருக்கின்றார் வியாசதேவர். அந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா நாவல் பழம் மிகுந்த மரங்கள் எல்லாமே சூடப்பட்டு இருக்கின்றது. அவரது அந்த சொந்த ஆசிரமத்தில் பாத்தீங்கன்னாக்கா அமர்ந்தார். அவருக்குன்னு அந்த ஆசனத்தின் மேல அமர்ந்து கையில அந்த இதுல இருந்து கமண்டலத்திலிருந்து நீரை தொட்டு அவர் பாத்தீங்கன்னாக்கா தன்னை புனிதப்படுத்திக் கொள்கின்றார். அதன் பிறகு தியானம் செய்வதற்காக அதற்கான ஆசனத்தின் மீது அமர்கிறார். இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங். நெக்ஸ்ட் பதம் 4. பக்தி யோகேன மனசி சம்யக் பிரணிஹிதே அமலே அபஸ்யத் புருஷம் பூர்ணம் மாயாம் சா தத் அப்யாஸ்ரயம். எஸ். ஸோ ஜெயமகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. வாசிச்சுட்டவங்க கையை லோவர் பண்ணிக்கோங்க, அடுத்தவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம். எஸ். பக்தி யோகேன மனசி சம்யக் பிரணிஹிதே மலே அபஸ்யத் புருஷம் பூர்ணம் மாயாம் சத்தத் அபாஸ்ரயம். பக்தி தொண்டு யோகேன இணைக்கும் முறையினால் மனதில் சம்யக் முழுமையாக பிரணிஹிதே ஈடுபடுத்தி அதன் மேல் பதித்து அமலே பௌதீக களங்கம் இல்லாமல் அபஸ்யத் கண்டார் புருஷம் பரமபுருஷ பகவான் பூரணமான மாயாம் சக்தி ச மேலும் தத் அவரது அபாஸ்ரயம் முழு கட்டுப்பாட்டின் கீழ். மொழிபெயர்ப்பு: இவ்வாறாக அவர் எவ்வித பௌதிக களங்கமும் இல்லாமல் தமது மனதை பக்தி தொண்டில் பக்தி யோகத்தில் முழுமையாக ஈடுபடுத்தி நிலை பெறச் செய்தார். இதனால் அவர் பூரணமான முழு முதற் கடவுளையும் அவரது முழு கட்டுப்பாட்டில் உள்ள அவருடைய பகிரங்க சக்தியையும் கண்டார். பொருளுரை: பகவானுடன் நம்மை இணைக்கும் முறையான பக்தி தொண்டினால் மட்டுமே பரமபுருஷரை பூரணமாக காணவும் உணரவும் அவரது ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கவும் முடியும். அருவ பிரம்மத்தை அல்லது இதயவாசியான பரமாத்மாவை அணுகும் குறையுடைய முறைகளினால் அடையப்படும் பகவானின் பூரணமற்ற உணர்வானது பகவானின் ராஜ்யத்துக்குள் நுழைய ஒருவரையும் அனுமதிக்காது. பரமபுருஷ பகவானையும் அவரது செயல்களையும் பற்றிய தியானத்தில் ஆழ்ந்து விடும்படி ஸ்ரீல வியாசதேவருக்கு நாரதர் அறிவுரை கூறினார். பிரம்மஜோதி பூரணமான நிலையல்ல என்பதால் வியாசதேவர் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக் கொள்ளவில்லை. வாசுதேவ சர்வம் இது என்று பகவத்கீதையில் 7.19 குறிப்பிடப்படுவதை போல் பரமபுருஷ பகவானை காண்பதுதான் பூரணமான காட்சியாகும். பரமபுருஷ பகவானான வாசுதேவன் திறன்மையேன பாத்திரேன எனப்படும் பிரம்மஜோதியின் பொன்னிறமான பிரகாசத்தினால் மூடப்பட்டிருக்கிறார் என்று உபநிஷதங்களிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் பகவானின் கருணையினால் அவ்வொளி விளக்கப்படும் போது பகவானின் உண்மையான முகத்தை காண முடியும். பகவான் இங்கு புருஷர் அல்லது நபர் என்று குறிப்பிடப்படுகிறார். மேலும் பகவத்கீதையில் புருஷர் தான் நித்தியமானவரும் ஆதியான நபரும் ஆவார் என்று உறுதி செய்யப்படுகிறது. பரமபுருஷ பகவான் பூரணமான நபராவார். அவருக்கு பலவித சக்திகள் உள்ளன. அவற்றில் அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி மற்றும் நடுத்தர சக்தி ஆகியவை முக்கியமானவை ஆகும். இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள பக்தி சக்தி பகிரங்க சக்தியாகும். இது அச்சக்தியின் செயல்களை பற்றிய விளக்கத்திலிருந்தே தெளிவாகும். நிலவொளி நிலவுடனேயே இருப்பதை போலவே அந்தரங்க சக்தியும் எப்பொழுதும் பரமபுருஷனுடையே இருக்கிறது.
பகிரங்க சக்தி ஜீவராசிகளை அறியாமை இருளில் வைத்திருப்பதால் அது இருளுடன் ஒப்பிடப்படுகிறது. இச்சக்தி பகவானுடன் முழு கட்டுப்பாட்டில் உள்ளது என்பதை அபாசிரயம் என்னும் சொல் வலியுறுத்துகிறது. உயர்ந்த சக்தியான அந்தரங்க சக்தியும் மாயா என்றே அழைக்கப்படுகிறது. ஆனால் அது ஆன்மீக மாயையாகும், அல்லது ஆன்மீக உலகில் வெளிப்படுத்தப்படும் சக்தியாகும். இது அந்தரங்க சக்தியின் பாதுகாப்பில் ஒருவர் இருக்கும் பொழுது அறியாமை என்னும் இருள் உடனே விலகிவிடுகிறது. மேலும் ஆத்மராமா அல்லது ஆன்மீக ஞானத்தில் நிலை பெற்றவர்களும் கூட இந்த மாயையிடம் அல்லது அந்தரங்க சக்தியிடம் புகலிடம் கொள்கின்றனர். பக்தி தொண்டது அல்லது பக்தி யோகம் அந்தரங்க சக்தியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இவ்வாறாக ஆன்மீக ஒளியின் பிரகாசத்தில் இருளுக்கு இடமில்லை என்பதைப் போலவே அந்தரங்க சக்தியை செயல்படும் இடத்தில் கீழான பௌதீக சக்திக்கு இடமில்லை. அந்தரங்க சக்தியிலிருந்து பெறும் ஆனந்தமும் அருவ பிரம்ம வழியினால் அடையப்படும் ஆன்மீக ஆனந்தத்தை விட உயர்ந்ததாகும். பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணனிலிருந்துதான் அருவமான பிரம்ம ஜோதி தோன்றுகிறது என்று பகவத்கீதையிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிந்திய ஸ்லோகங்களில் விவரிக்கப்பட இருப்பதை போல பரமபுருஷர் என்பவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர வேறு யாராகவும் இருக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ பக்தி யோகேன மனசி சம்யக் பிரணிஹிதே அமலே அப்யஸ் புருஷம் பூர்ணம் மாயாம்ச தத் அபியாசரயம். சோ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிந்து கொள்கின்றோம் என்றால், சோ இவ்வாறாக பாத்தீங்கன்னாக்க வியாசதேவர் அவர் தியானத்தில் உட்கார போகின்றார் இல்லையா, உட்கார்ந்திருக்கின்றார். அவருடைய தியான பயிற்சி பகவான் சொரூபத்தின் மேல் இருக்கிறது. 3 நிலைகளை நாம படித்திருக்கின்றோம் இல்லையா, சூரிய ஒளி, சூரிய வட்டம், அதுக்கப்புறம் சூரிய கிரகம். சோ இந்த 3 நிலைகள், அதாவது சத், சச்சித், சச்சிதானந்த நிலை, அந்த சச்சித் ஆனந்த நிலை மேலேதான் பாத்தீங்கன்னா அதுதான் பூர்ணமான, அதாவது பூர்ணத்துவத்தை முழுமையாக நாம காணக்கூடிய நிலை. சோ மீதம் இருக்கக்கூடிய இந்த 2 நிலைகளுமே பாத்தீங்கன்னாக்கா முழுமையற்ற நிலை. சோ எல்லா இடத்திலுமே தோன்றக்கூடிய அருவமாக காட்சியளிக்கக்கூடியது பாத்தீங்கன்னாக்கா அது பிரம்ம ஜோதியை கம்பேரிசன் பண்றோம். அதுல போய் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் மர்ஜிங் ஆகக்கூடியதுதான் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா. சோ இவ்வாறாக அவர் எவ்வித பௌதிக கலங்கமும் இல்லாமல் தமது மனதை பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபடுத்தி நிலை பெறச் செய்தார். யாரு? வியாசதேவர். இதனால் அவர் பூரணமான முழுமுதற் கடவுளையும் அவரது முழு கட்டுப்பாட்டில் அவருடைய பகிரங்க சக்தியையும் கண்டார். அதாவது எக்ஸ்டர்னல் பொட்டன்சின்னு சொல்லுவாங்க, வெளிப்புற ஆற்றல். வெளிப்புற ஆற்றல் எப்பொழுதுமே தாழ்ந்த சக்தியை சார்ந்தது, அது இந்த பௌதிக உலகத்திற்கு சம்பந்தப்பட்டது. அவருடைய அந்தரங்க சக்தி பாத்தீங்கன்னாக்கா யோக மாயை அப்படின்னு சொல்லுவாங்க. இது பகிரங்க சக்தி மகா மாயை அப்படிங்கறது சொல்லுவாங்க. சோ அந்த அந்தரங்க சக்தி பாத்தீங்கன்னாக்கா அவருக்கும் அந்த அந்தரங்க சக்திக்கும் எந்த ஒரு வித்தியாசமே இருக்காது, அது அவருடைய உள்ளுக்குள்ளேயே அடங்கியிருப்பது. அதையும் மீறி நடுவுல பாத்தீங்கன்னாக்கா ததாசக்தி, அதாவது நடுநிலையான ஒரு சக்தி. நாம எல்லாம் இந்த ஜீவராசிகள் நம்மளுடைய இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒன்று நாம பாத்தீங்கன்னாக்கா நன்னிலை அடைந்து அந்த அந்தரங்க சக்தியோட உறவை நாம் ஏற்படுத்தி கொள்கின்றோம். இல்லை என்றால் இந்த தாழ்ந்த உலகமாக இருக்கக்கூடிய இந்த பூலோகம் அல்லது கீழ் உலகங்களோட நாம பாத்தீங்கன்னாக்கா கீழே தள்ளப்படுகின்றோம். சோ ஏதோ ஒரு நிலையில தான் நாம இருக்கும். சோ அதனாலதான் அது நடுநிலை என்றது சொல்லப்படுகின்றது. ஒண்ணு நம்மளால அக்கறையில் இருக்க முடியும், இல்லைன்னா இக்கரையில இருக்க முடியும், மத்தியத்துல நம்மளால இருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைதான் இந்த உயிர் வாழிகள் ஹியூமன் பீயிங்ஸ்க்கு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி. சோ அதைதான் இங்க நம்ம பார்க்க போகின்றோம். ரொம்ப அற்புதமான விளக்கம் இது, நல்லா ஈஸியாவே புரியறது படிக்கும் பொழுதே. சோ பகவானுடன் நம்ம இணைக்கும் முறையான பக்தி தொண்டில் மட்டுமே பரம புருஷரை பூரணமாக காணவும், அதாவது பாத்தீங்கன்னா முழுமையாக காணும். பூரணம் என்றால் அப்சல்யூட், அதாவது முழுமை. உணரவும், அவரை பற்றியான அந்த பக்தி சேவையில நாம பாத்தீங்கன்னாக்கா we can feel அவர் மேல நமக்கு பக்தி பிரபாவத்தை நாம ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது அந்த உறவு முறையையும் நாம ரிலேஷன்ஷிப்பையும் டெவலப் பண்றோம். ஆல்ரெடி நமக்கு தெரியும்,
5 டைரக்டா இருக்கக்கூடிய உறவு முறைகள், இன்னொரு 7 வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்டைரக்டா இருக்கிறது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அவரது ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கவும் முடியும். ஸோ அப்படின்னா பகவானை அந்த 2 கைகளுடைய அந்த ரூபத்தை வந்து நாம வந்து பக்தி சேவை செய்யும் பொழுது தான் நாம வந்து அவருடைய திருநாட்டிற்குள்ளே நுழைய முடியும். இல்லை என்றால் நாம அந்த தோன்றாத அருவத்தையே நாம நினைச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, பிரம்ம ஜோதி, அதாவது அந்த பிரம்ம ஜோதியை கடந்துதான் அவருடைய லோகம் போகணும். இல்லை என்றால் அந்த பிரம்ம ஜோதியிலே நாம வந்து அடங்கி விடுகின்றோம். ஸோ இதயவாசியான பரமாத்மாவை அணுகும் முறை பார்த்தீங்கன்னாக்க குறையுடைய முறைகளால் அடையப்படும் பகவானின் பூர்ணமற்ற உணவு, அதாவது முழுமை அடையாத உணர்வானது. அதாவது சத்து, அதுக்கப்புறம் சச்சித், இந்த 2 நிலை மட்டும்தான் நாம உணர்கின்றோம். ஆனந்தமே நம்ம வந்து அடையிறதே கிடையாது. ஆக்சுவலி பரமபுருஷ பகவானையும் அவரது செயல்களையும் பற்றிய தியானத்தில் ஆழ்ந்து விடும்படி ஸ்ரீல வியாசதேவருக்கு நாரத மகரிஷி வந்து அறிவுரை கூறினார். அதே செயலை தான் வியாசதேவர் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. வாசுதேவ சர்வம் இதி அப்படின்ற நம்ம 7.19 ஸ்லோகத்துல வந்து கொடுத்திருக்காங்க. பரமபுருஷ பகவானை காண்பதுதான் பூர்ணமான காட்சியாகும். பரமபுருஷ பகவான் வாசுதேவன் ஹிரண்யமய பாத்ரேனா எனப்படும் பிரம்ம ஜோதி பொன்னிறமான பிரகாசத்தால் மூடப்பட்டிருக்கின்றார் என்று உபனிஷத்களிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஓகே, அதை தாண்டி தான் நம்ம போகணும் இல்லையா? பிரம்ம ஜோதிர் என்பது அதாவது ஆன்மீக உலகத்தினுடைய ஆகாயம். அது எங்கே இருந்து வெளிப்படுகின்றதால் பகவானுடைய அவரிடம் இருந்து வெளிப்படக்கூடியதுதான், அவருடைய அந்த உருவத்திலிருந்து வெளிப்படக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம ஜோதி. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேலும் பகவானின் கருணையால் அவ்வொளி விளக்கப்படும் பொழுது நாம வந்து அந்த பகவானுடைய சொரூபம் தெய்வன் மேல் நம்மளுடைய பக்தியை செலுத்தும் பொழுது இந்த எஃப்ளுஜன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா அந்த பிரகாசமும் நமக்கு வந்து விளக்கப்பட்டு பகவானின் உண்மையான முகத்தை நாம காண முடியும். பகவான் இங்கு புருஷர் அல்லது நபர் என்று குறிப்பிடப்படுகிறார். இஸ் ஆல்சோ எனர்ஜெட்டிக் பர்சன் அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்ளணும். இஸ் நாட் ஒன்லி எனர்ஜி, வெறுமனே ஆற்றல் மாத்திரம் கிடையாது பகவான், அவர் ரூபமும் உடையவர் அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்ளணும். ஸோ அவருக்கு பலவித சக்திகள் உள்ளன, அநேகமான சக்திகள் நமக்கு தெரியும். அதுல ஜெனரலா 3 நமக்கு தெரியும்: அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி அண்ட் ததா சக்தி. அந்தரங்க சக்தி பாத்தீங்கன்னாக்கா அவருடையே இருக்கு, எப்பொழுதும் பரமபுருஷனுடையே இருப்பதுதான் அந்தரங்க சக்தி. பகிரங்க சக்தி பாத்தீங்கன்னாக்கா ஜீவராசிகளை அறியாமை இருளில் வைத்திருப்பது. நாம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஒன்று கீழியல்பு அல்லது மேல் இயல்பு, ஏதோ ஒண்ணுத்துலதான் நாம் இருப்போம் இல்லையா? சோ அதாவது பகிரங்க சக்தியால், பகிரங்க சக்தி என்பது இந்த பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய சக்தி, பௌதிக செயல்களில் ஈடுபட வைக்கக்கூடிய சக்தி. அது சதா சர்வ காலமும் ஒரு உயிர்வாழியை அறியாமையிலே வந்து நிலைத்து வைத்திருக்கக்கூடிய சக்தி, அதுதான் பகிரங்க சக்தி. ஆனால் அந்தரங்க சக்தியில், அதாவது புனித அந்த நிலையில போகக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து அறியாமையிலிருந்து விலக்கப்பட்டு ஞானம் என்னும் அந்த ஒளியோட பகவானுக்கு பக்தி செய்ய போகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாட்டையும் அடைகின்றார்கள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அந்தரங்க சக்தியினுடைய ஈர்ப்பினால் அவர்களுடைய செயல்கள் எல்லாம் அமைக்கப்படுகின்றது. சோ இங்கேயும் பாத்தீங்கன்னாக்கா அந்தரங்க சக்திக்கு யோக மாயை, மாயை என்னும் சக்தி உண்டு. அங்க இருக்கக்கூடிய சக்திக்கு வந்து யோக மாயை என்று சொல்வார்கள். இங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா மகா மாயை என்று சொல்வார்கள் இந்த லோகத்துல. சோ நெக்ஸ்ட் அந்தராத்மா அல்லது ஆன்மீக ஞானத்தில், அதாவது ஆன்ம ஞானத்தில் நிலை பெற்றவர்கள் தான் யார் என்று அந்த நிலையில் வந்து ஒருவர் உணர்ந்து, அதாவது தன்னுடைய ஆத்ம ரூபத்தை கண்டவர்கள், அந்த சமாதி நிலையை கண்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா ராமா அப்படின்னு கூட சொல்லுவாங்க அதற்கு. அல்லது ஆன்மீக ஞானத்தில் நிலை பெற்றவர்கள் கூட இந்த மாயையிடம் அல்லது அந்தரங்க சக்தியிடம் புகலிடம் கொள்கின்றனர். பக்தி தொண்டு அல்லது பக்தி யோகம் அந்தரங்க சக்தியின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. சோ ஒருவர் வந்து பக்தி செய்கின்றார், பக்தி யோகத்தை விருதி செய்கின்றார் என்றால் அவருக்குள் இருக்கக்கூடிய பகவானுடைய அந்தரங்க சக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்று பொருள். இவ்வாறாக ஆன்மீக ஒளியின் பிரகாசத்தில் இருளுக்கு இடமில்லை என்பதை போல அந்தரங்க சக்தி செயல்படும் இடத்துல என்றைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதிக சக்திக்கு இடமே இருக்காது. ஏதோ ஒரு சக்தி மட்டும்தான் அந்த இடத்துல நிலைப்படும். அந்தரங்க சக்தியில் இருந்து பெறும் ஆனந்தமும்
அருவ பிரம்ம வழியினால் அடையப்படும் ஆன்மீக ஆனந்தத்தை விட உயர்ந்ததாகும். ஏன்னா தோன்றாத அந்த அருவத்தின் மேல வந்து நம்ம மனதில் நிலைநிறுத்தி நாம் அதிலேயே ஆனந்தம் பெறுகின்றோம் என்றால், உருவத்தை பகவானுடைய அந்த சச்சிதானந்த விக்கிரக ரூபத்தை நாம வந்து மனதில் தியானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அதைவிட அது பேரானந்தத்தை வழங்கும் என்பது நம்மளால புரியும். நம்ம கூட ஜபம் பண்ணும் பொழுது எப்பயாவது வந்து ரியலைசேஷன் வரலாம் யாருக்காவது. அதாவது பாத்தீங்கன்னா 16 ரவுண்ட்ஸ் பண்றவா பாத்தீங்கன்னாக்கா மனதை வந்து ரொம்பவுமே வந்து பக்குவப்படுத்தி அது பகவான் மீது வந்து மனதில் நிலைநிறுத்தி கொண்டு செய்யும் பொழுது பகவானுடைய ரூபத்தை வந்து நம்ம காணக்கூடிய தரிசனம் ஏதோ ஒரு மொமெண்ட் வந்து போகலாம். அந்த க்ஷணம் பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு ஆனந்தத்தை உங்களால ஃபீல் பண்ண முடியும். இது இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக யாருக்காவது ஆகியிருக்கலாம். சோ பரமபுருஷ பகவான் ஆகிய ஸ்ரீ கிருஷ்ணர் இருந்துதான் அருவமான பிரம்ம ஜோதி தோன்றுகின்றது என்று பகவத்கீதையிலும் கூறப்பட்டுள்ளது. பிந்தைய ஸ்லோகங்களிலும் மேலும் இன்னும் விவரங்கள் வந்து கூறப்படுகின்றன. இருப்பதை பரமபுருஷ பகவான் என்பவர் கிருஷ்ணரை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை இதிலிருந்து நாம வந்து தெரிந்து கொள்கின்றோம். பதம் 5 பிரியதர்ஷினி மாதாஜி வாசிங்க. யயா சம்மோஹிதோ ஜீவ ஆத்மானாம் த்ரி குணாத்மகம் பரோ அபி அனுதே அந்தரம் தத் கிருதம் சாபிபத்யதே. எஸ், பிரியதர்ஷினி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யயா சம்மோகிதோ ஜீவ ஆத்மானம் திரிகுணாத்மகம் பரோபி மனுதே நிர்த்தம் தத்கிருதம் சாபிபத்யதே. யயா யாரால் சம்மோகித மாயைக்குட்பட்ட ஜீவராசிகள் ஆத்மானம் ஆத்ம திரிகுண ஆத்மகம் இயற்கையின் முக்குணங்களால் பந்தப்பட்ட அல்லது பௌதீகத்தின் ஒரு விளைபொருள் பர ஆன்மீகமாக அபி இருந்தும் மனுதே என்றும் நினைக்கிறான். அனர்த்தம் அனர்த்தங்கள் தத் அதனால் கிருதம் ச விளைவுகளை அபிபத்தியதே அதனால் அனுபவிக்கிறான். மொழிபெயர்ப்பு: ஜீவராசி ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு மேற்பட்டவன் என்ற போதிலும் இந்த பகிரங்க சக்தியின் காரணத்தால் தன்னை பௌதீகத்தின் ஒரு விளைபொருள் என்று எண்ணுகிறான். இதனால் அவன் பௌதீக விளைவுகளின் துன்பங்களுக்கு ஆளாகிறான். பொருளுரை: பௌதீகத்தில் ஆழ்ந்துள்ள ஜீவராசிகளின் துன்பத்திற்கான மூல காரணம், அதிலிருந்து விடுபடுவதற்கான பரிகாரம் மற்றும் அடையப்பட வேண்டிய முடிவான பூரணத்துவம் ஆகிய அனைத்தும் இப்பதத்தில் கூறப்பட்டுள்ளன. ஜீவராசி அவனுடைய இயற்கையான அமைப்புப்படி சிறைப்பட்டுள்ள ஜட வாழ்விற்கு மேற்பட்டவனாவான். ஆனால் இப்போது அவன் பகிரங்க சக்தியினால் சிறைப்படுத்தப்பட்டு உள்ளான். இதனால் தன்னை அவன் ஜட சக்தியின் ஒரு விளைபொருள் என்று எண்ணிக்கொள்கிறான். புனிதமற்ற இத்தொடர்பினால் தூய ஆன்மீக தன்மையை கொண்ட ஜீவன் ஜட இயற்கை குணங்களின் கீழ் பௌதீக துன்பங்களை அனுபவிக்கிறான். தான் பௌதீகத்தின் ஒரு விளைபொருள் என்று ஜீவராசி தன்னை தவறாக புரிந்து கொள்கிறான். தற்போது பௌதீக சூழ்நிலைகளின் கீழ் அவன் கொண்டுள்ள முறைகேடான எண்ணம், உணர்வு மற்றும் விருப்பம் ஆகியவை அவனுக்கு இயற்கையானவை அல்ல என்பதையே இது குறிக்கிறது. ஜீவராசி அவனுடைய பந்தப்படாத நிலையில் சிந்தனை, விருப்பம் மற்றும் உணர்வு ஆகிய இயல்பான சக்திகளை கொண்டுள்ளான். பந்தப்பட்ட நிலையில் அவனது அறிவு அறியாமையால் மூடப்பட்டு விடுகிறது. இவ்வாறாக ஜீவராசி பூரண அருவ பிரம்மாவாக இருக்கிறான் என்ற தத்துவம் இங்கு தவறென நிரூபிக்கப்படுகிறது. ஏனெனில் ஜீவராசி அவனுடைய ஆதியான பந்தப்படாத நிலையிலும் அவனுடைய சுயமான சிந்திக்கும் ஆற்றலை கொண்டவனாகவே இருக்கிறான். தற்போதுள்ள பந்தப்பட்ட நிலைக்கு பகிரங்க சக்தியின் ஆதிக்கமே காரணம். அதாவது பரமபுருஷர் விலகி இருக்கும் போது மாயா சக்தி தைரியமாக அதன் காரியத்தை துவங்குகிறது. பகிரங்க சக்தியினால் ஜீவராசி மாயைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதை பகவான் விரும்பவில்லை. பகிரங்க சக்திக்கு இவ்வுண்மை தெரியும். இருப்பினும் அவன் மறதியுள்ள ஆத்மாக்களை மாயையின் பிடியில் வைத்திருக்கும் நன்றியற்ற பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறான். பந்தப்பட்ட ஆத்மாக்களை திருத்துவதற்கு மாயா சக்தியின் இத்தகைய செயலும் தேவைப்படுவதால் மாயா சக்தியின் செயல்கள் பகவான் குறுக்கிடுவதில்லை. பாசமுள்ள தந்தையொருவர் தனது குழந்தைகள் மற்றவரால் தண்டிக்கப்படுவதை விரும்ப மாட்டார்.
என்றாலும் அவருக்கு கீழ்ப்படியாத குழந்தைகளை திருத்துவதற்காக ஒரு கடினமான மனிதனின் கண்காணிப்பில் அவர்களை விட்டு வைக்கிறார். ஆனால் அதே சமயம் பூரண பாசம் கொண்டவரான சர்வ சக்தி படைத்த தந்தை பகவான் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் சக்தியின் ஆத்மாக்கள் மாயா சக்தியின் பிடியிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்று விரும்புகிறார். அரசர் கீழ்ப்படிய மறுக்கும் பிரஜைகளை சிறைக்குள் அடைத்து விடுகிறார். ஆனால் கைதியை விடுவிக்கும் எண்ணத்துடன் சில சமயங்களில் அரசர் தாமாகவே சிறைக்கூடத்திற்கு சென்று தன்னை திருத்திக் கொள்ளும்படி அவனுக்கு அறிவுரை கூறுகிறார். அரசர் அவ்வாறு செய்ததும் கைதிகள் விடுவிக்கப்படுகின்றனர். அதே போலவே பகவான் தமது ஆன்மீக உலகத்தில் இருந்து பௌதீக உலகிற்கு இறங்கி வந்து பகவத்கீதையின் வடிவில் ஜீவராசிகளின் துன்பத்தை அகற்றுகிறார். மாயா சக்தியை வெல்வது மிகவும் கடினம் என்றாலும் பகவானின் தாமரை பாதங்களில் சரணடைபவர் உடனே விடுவிக்கப்படுகிறார் என்று கீதையில் அவர் அறிவுறுத்துகிறார். மாயா சக்தியின் குழப்பமான செயல்முறைகளில் இருந்து விடுபடுவதற்கு இந்த சரணடையும் முறைதான் சரியான பரிகாரம் ஆகும். இம்முறை நல்ல சகவாசத்தினால் முழுமையடைகிறது. ஆகவே பரமபுருஷ பகவானை உண்மையாக உணர்ந்துள்ள புண்ணிய புருஷர்களின் சொற்பொழிவுகளில் தூண்டப்பட்டு பகவான் உன்னத அன்பு தொண்டில் மக்கள் ஈடுபடுகின்றனர் என்று பகவான் கூறுகிறார். பந்தப்பட்ட ஆத்மா பகவானை பற்றி கேட்பதில் ஒரு சுவையை பெறுகிறான். அத்தகைய கேட்கும் முறையினால் மட்டுமே பகவானிடம் மரியாதை, பக்தி மற்றும் பற்று ஆகியவற்றை ஏற்படுத்தி கொள்ளும் நிலைக்கு அவன் படிப்படியாக உயர்த்தப்படுகிறார். சரணாகதி முறையினால் அனைத்தும் முழுமை அடைகின்றன. வியாசதேவரின் உருவில் அவதரித்த பகவான் இந்த இடத்தில் அதே அறிவுரையைத்தான் கூறுகிறார். அதாவது பந்தப்பட்ட ஆத்மாக்கள் இரு வழிகளில் பகவானால் திரும்ப அழைத்து கொள்ளப்படுகின்றனர். பகவானின் பகிரங்க சக்தியால் தண்டிக்கப்படும் முறை ஒரு வழியாகும். பகவான் தாமாகவே உள்ளும் புறமும் ஆன்மீக குருவாக இருந்து ஜீவன்களை அழைத்துக் கொள்வது மற்றொரு வழியாகும். ஒவ்வொரு ஜீவராசியின் இதயத்திற்குள்ளும் பகவான் பரமாத்மாவின் வடிவில் ஆன்மீக குருவாக இருக்கிறார். மேலும் அவர் சாஸ்திரங்கள், முனிவர்கள் மற்றும் தீட்சை குரு ஆகியோரின் வடிவில் வெளியிலுள்ள ஆன்மீக குருவாகவும் இருக்கிறார். இது அடுத்த ஸ்லோகத்திலும் இன்னும் தெளிவாக்கப்படுகிறது. மாயா சக்தியானது தேவர்களின் மூலமாக பகவானாலேயே நேரடியாக ஆளப்படுகிறது என்று வேதங்களின் உபனிஷம் உறுதி செய்யப்படுகிறது. ஜீவராசி பகவானின் பகிரங்க சக்தியால் ஆளப்படுகிறான். இவ்வாறு பகிரங்க சக்தியின் கட்டுப்பாட்டிற்குட்பட்ட ஜீவராசி வேறுபட்ட ஒரு நிலையில் இருக்கிறான். ஆயினும் இங்கு காணப்படும் பாகவதத்தின் கூற்றுப்படி அதே பகிரங்க சக்தி பரமபுருஷ பகவானின் முன் அல்லது பூரணமான ஜீவனின் முன் தாழ்ந்த நிலையில் இருக்கிறது என்பது தெளிவாகிறது. மாயா சக்தியால் பூரணத்துவம் பெற்ற ஜீவனையும் அல்லது பகவானையும் நெருங்க முடியாது. ஜீவராசிகளின் மீது மட்டுமே அதனால் செயற்பட முடியும். ஆகவே பரமபுருஷ பகவான் மாயா சக்திக்கு அடிபணிந்து ஒரு ஜீவராசியாக மாறுகிறார் என்பது வெறும் கற்பனையாகும். ஜீவராசியும் பகவானும் ஒரே பிரிவை சேர்ந்தவர்களாக இருப்பவர்களானால் அதே வியாசதேவர் கண்டறிந்திருப்பார். ஜீவராசியும் பகவானும் ஒரே நிலையில் இருந்தால் மாயைக்குட்புள்ள ஜீவராசிக்கு பௌதிக துன்பம் இருக்கக்கூடாது. ஏனெனில் பகவான் பூரண அறிவுள்ளவராக இருப்பதால் அத்வைதிகளின்படி ஜீவனும் அதே அறிவை பெற்றிருக்க வேண்டும். எனவே பகவானையும் ஜீவராசியும் ஒரே பிரிவில் நிறுத்தும் முயற்சியில் அத்வைதிகள் பல முட்டாள்தனமான கற்பனை தத்துவங்களை முன்வைக்கின்றனர். பகவானும் ஜீவராசியும் சமமாக இருந்திருந்தால் அவ்விருவரும் மாயா சக்தியின் தோற்றங்களாகவே இருந்திருப்பார்கள். ஸ்ரீல சுகஸ் கோஸ்வாமியும் பகவானின் உன்னதமான திருவிளையாடல்களை விவரிப்பதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்க மாட்டார். மாயையின் பிடியில் துன்புறும் மனித குலத்திற்கு ஸ்ரீமத் பாகவதம் தான் மிகச்சிறந்த மருந்தாகும். பகிரங்க சக்தியின் மாயையில் சிக்கிக் கொண்டிருப்பதே பந்தப்பட்ட ஆத்மாக்களின் உண்மையான நோய் என்பதை ஸ்ரீல வியாசதேவர் முதலில் கண்டுபிடித்தார். அவர் நோயுற்ற பந்தப்பட்ட ஆத்மாக்களையும் நோய்க்கான காரணத்தையும் கண்டறிந்தார். யாரிடமிருந்து மாயா சக்தி வெகு தூரத்தில் விலகி நிற்கிறதோ அப்பூரணமான பரம புருஷரையும் கூட அவர் கண்டார். பரம புருஷ பகவான் மற்றும் ஜீவராசிகள் ஆகிய இருவருமே தன்மையில் அல்லது குணத்தில் நிச்சயமாக ஒன்றுபட்டவர்கள் தான். ஆனால் பகவான் மாயா சக்தியை ஆள்பவராக இருக்கிறார். ஜீவராசியோ மாயா சக்தியினால் ஆளப்படுகிறான். இவ்வாறாக பகவானும் ஜீவராசியும் ஒன்றுபட்டவர்களாகவும் அதே சமயத்தில் வேறுபட்டவர்களாகவும் இருக்கின்றனர். மற்றொரு தெளிவான கருத்தும் இங்கு உள்ளது. அதாவது பகவானுக்கும் ஜீவனுக்கும்
உள்ள நித்திய உறவு உன்னதமானதாகும். இல்லையெனில் பந்தப்பட்ட ஆத்மாக்களை மாயையின் பிடியிலிருந்து திரும்ப பெறுவதற்கான சிரமங்களை பகவான் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார். அதை போலத்தான் ஜீவராசியும் பகவானிடமுள்ள அவனுடைய இயற்கையான அன்பையும் பற்றையும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டியுள்ளது. இதுவே ஜீவராசியின் மிக உயர்ந்த பூரணத்துவமாகும். வாழ்வின் இந்த இலக்கை பந்தப்பட்ட ஆத்மா அடைவதற்கு ஏற்ற முறையில் ஸ்ரீமத் பாகவதம் அவனுக்கு சிகிச்சை அளிக்கிறது. ஹரே கிருஷ்ணா. பெரிய ரொம்ப அற்புதமான விளக்கம். இதுல வந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று, அதாவது யயா சம்மோஹிதோ ஜீவ ஆத்மானம் திரிகுணாத்மகம் பரோபி மனுதே அந்தரம் தத் ஹிருதம் சாபிபத்தியதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மொழிபெயர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்க, ஜீவராசி ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு மேற்பட்டவன் என்ற போதிலும், அதாவது இந்த ஜீவாத்மா என்னும் இந்த நித்தியமான இந்த உயிர்வாழி பகவானுடைய இயல்பும் ஜீவாத்மாவுடைய இயல்பும் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னாக்கா இரண்டும் வேறு, அதாவது பார்த்தீங்கன்னா சமம். ஆனால் நமக்கு நாம் எல்லாருமே இந்த ஜீவராசி இந்த பௌதீக இந்த பகிரங்க சக்தியால் கட்டுப்பட்டவர்கள். ஆனால் பகவான் அந்த பகிரங்க சக்தியையே ஆளுபவர். ஆக்சுவலி இந்த வித்தியாசத்தை நாம தெரிஞ்சுக்கணும். இரண்டும் ஒன்று மற்றும் வேறு, சேம் அண்ட் டிஃபரெண்ட் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். சோ இந்த நிலையில் ஒன்லி பை த குவாலிட்டி தான் ஜீவாத்மாவும் நித்தியமானது, பரமாத்மாவும் நித்தியமானவர். ஆனால் இயல்பினால் மட்டும்தான் இருவருமே நித்தியமானவர்கள் என்று அதாவது பாத்தீங்கன்னாக்கா சேம் அப்படின்றது வந்து நாம சொல்கின்றோம். ஆனால் இந்த உடலோடு ஒட்டிண்டு இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மா உடலோடு இருக்கும் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக உலகத்துல இருக்கக்கூடிய இந்த 3 குணங்களோடு சம்பந்தப்பட்ட பகிரங்க சக்தியால் ஆளப்படுவதுதான் இந்த ஜீவாத்மாக்கள். அதே பகிரங்க சக்தியை ஆள்பவர் யார் என்றால் நம்ம பரமாத்மா அப்படிங்கறது வந்து இந்த ஒரு வேறுபாட்டை நம்ம புரிஞ்சுக்கணும் நல்லா. அந்த பகிரங்க சக்தியின் காரணத்தால் தன்னை பௌதீகத்தின் ஒரு விளை பொருள் என்றே என்கின்றான். இதனால் அவன் பௌதீக விளைவுகளின் துன்பங்களுக்கு ஆளாகின்றான். ஏனென்றால் இதுவே நித்தியம். இந்த பகிரங்க சக்தி தான் வந்து ஸ்திரம். நாம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அங்கே ஆத்மா ஒன்று இருக்கின்றது என்ற ஞானம் என்பது அவனுக்கு இருக்காது. ஏனென்றால் அவன் அறியாமை என்னும் இந்த பகிரங்க சக்தியால் வந்து மாயையால் ஆளப்பட்டிருக்கின்றான். அதனால வந்து அவனுக்கு எந்த ஞானத்தை சொன்னாலும் அவன் புரிந்து கொள்ளக்கூடிய நிலை கிடையாது. சோ பௌதிகத்தில் ஆழ்ந்துள்ள ஜீவராசிகள் துன்பத்திற்கான மூல காரணம், அதிலிருந்து விடுபடுவதற்கான பரிகாரம் என்று அடையப்பட வேண்டிய முடிவான பூர்ணத்துவம் ஆகிய அனைத்தையும் இப்பதத்தில் கூறப்பட்டுள்ளது. சோ நமக்கு இலக்கு என்ன? பகவானிடத்தில் சரணடைவதுதான் இலக்கு. சோ அவருக்கான அந்த யோக மாயையின் அவரை பற்றி தெரிந்து கொள்வது, அந்த பூர்ணத்துவத்தை தெரிந்து கொண்டு அவருக்கு நாம சரணாகதி அடையும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கட்டுண்ட நிலையிலிருந்து நாம விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு செல்கின்றோம். அதாவது மகாமாயையிலிருந்து யோக மாயையை நோக்கி நாம் செல்கின்றோம். இந்த வேறுபாட்டை நாம தெரிந்து கொள்ளணும். ஜீவராசி அவனுடைய இயற்கையான அமைப்புப்படி சிறைப்பட்டுள்ள ஜடவாழ்விற்கு மேற்பட்டவனாவான் 100% இல்லையா? ஏன்னா ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா அது தெய்வீக தன்மை வாய்ந்தது, பகவானினுடைய பின்ன பகுதி. அவன் இந்த லோகத்திற்கு சம்பந்தப்பட்டவன் கிடையாது. ஆனா அவன் இந்த லோகத்துக்கு வரணும்ன்றதுக்காக வந்திருப்பவன் அவன். ஆனால் இப்பொழுது அவன் பகிரங்க சக்தியால் சிறைப்பட்டுள்ளான். அதாவது எக்ஸ்டர்னல் பொட்டன்சியால அவன் வந்து ஆட்கொள்ளப்பட்டுள்ளான். இதனால் தன்னை அவன் ஜடசக்தியின் ஒரு விளை பொருள் என்று எண்ணிக்கொள்கின்றான். புனிதமற்ற தொடர்பினால் தூய ஆன்மீக துண்டை கொண்ட ஜீவன் ஜட இயற்கை குணங்களின் கீழ் பௌதிக துன்பங்களை அனுபவிக்கின்றான். அதாவது அவனுடைய அட்ராக்ஷனே பாத்தீங்கன்னாக்கா அவன் எதனால் ஈர்க்கப்படுகின்றான் என்றால் இந்த பௌதிக செயல்களால் அவன் ஈர்க்கப்படுகின்றான். உண்மையிலே அவன் வந்து ஆன்மீக செயல்களில் ஈடுபடும் பொழுதுதான் இந்த பௌதிக பந்தத்திலிருந்து அவன் விடுபட முடியும். அந்த ஞானத்தை அவன் பெறாத வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா இங்கே நடக்கக்கூடிய இந்த மகாமாயினுடைய பிடியில வந்து பாத்தீங்கன்னா சிக்குண்டு அவன் சதா சர்வ காலமும் பாத்தீங்கன்னாக்கா துன்பத்தில் உழன்று கொண்டே இருக்கின்றான். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா புனிதமற்ற தொடர்பினால் தூய ஆன்மீக தன்மையை கொண்ட ஜீவன் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் குவாலிட்டி தான். ஆனா இந்த மாயையில் குணங்களால் பாத்தீங்கன்னா கீழ் பௌதிக துன்பங்களை அனுபவிக்கின்றான். தான் பௌதிகத்தின் ஒரு விளைபொருள் என்ற ஜீவராசியை தன்னை தவறாக புரிந்து கொள்கின்றான். தற்போதைய பௌதிக சூழ்நிலையில் அவன் கொண்டுள்ள முறைகேடான எண்ணம், அதாவது அவனுடைய தாட் ப்ராசஸ், அதுக்கப்புறம் உணர்வு ஃபீலிங், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மற்றும் விருப்பம், அவனுடைய ஆசை, இது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஞான விஞ்ஞானமையால இந்த 3
மூன்றையுமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அதாவது எண்ணம், தாட் ப்ராசஸ், அதாவது அவனுடைய ஆசை, உணர்வு, அதுக்கப்புறம் அவனுடைய விருப்பத்தை அவன் வந்து வெளிப்படுத்தும் விதம், இது எல்லாமே நம்ம அங்க படிச்சோம். ஆகிய அவனுக்கு இயற்கையாகவே அல்ல என்பதை அது குறிக்கின்றது. ஜீவராசி அவனுடைய பந்தப்பட்ட நிலையில் சிந்தனை, விருப்பம் மற்றும் உணர்வு, இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னாக்கா இயல்பான சக்திகளை கொண்டுள்ளன. பந்தப்பட்ட நிலையில் அவனது அறியாமையால் மூடப்பட்டிருக்கிறது. அவன் விடுதலை அடையும் பொழுதுதான் அது பார்த்தீங்கன்னாக்கா யோகமாயையில் கட்டுப்படுகின்றது. இவ்வாறாக ஜீவராசி பூரண அருவ பிரம்மாவாகவே இருக்கிறான் என்று தத்துவம் இங்கு தவறென நிரூபிக்கப்படுகின்றது. ஏன்னா அகம் பிரம்மாஸ்மி அப்படின்றத வந்து அத்வைதர்கள் வந்து கூறுகிறார்கள். சோ இந்த பகிரங்க சக்தியில் ஆளப்படுகின்ற அவன் பாத்தீங்கன்னா அறியாமையில் பாத்தீங்கன்னா ஆட்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஜீவராசி பாத்தீங்கன்னாக்கா தவறாக வந்து அவன் வந்து பூரண அருவ பிரம்மவனாக இருக்கின்றான் என்று இங்கே நிரூபிக்கப்படுகின்றது. அது மிகவும் தவறானது. அதாவது இந்த ஜீவராசி வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் நோவேர் கம்பேர்ட். ஆக்சுவலி தோன்றாத அருவம் என்ற அந்த ரூபத்தில் இருப்பவரும் பாத்தீங்கன்னாக்கா பரமபுருஷ பகவான். அதுதான் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரியலைசேஷன், பேசிக் லெவல் ஆஃப் ரியலைசேஷன். அதை வந்து நம்ம ஜீவாத்மாவோட கண்டிப்பாக ஒப்பிடவே கூடாது. ஏனெனில் ஜீவராசி அவனுடைய ஆதியான பந்தப்படாத நிலையில் அவனுடைய சுயமான சிந்தனைக்கு சிந்திக்கும் ஆற்றலை கொண்டவனாக இருக்கின்றான். பந்தப்படாத நிலையில் பாத்தீங்கன்னாக்கா அவன் பூர்ணத்தை உணரக்கூடிய நிலையில் இருக்கின்றான். தற்போதுள்ள பந்தப்பட்ட நிலைக்கு பகிரங்க சக்தியினுடைய ஆதிக்கமே காரணம். ரொம்ப அற்புதமான விளக்கம் இது. நாம் எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்களாக இருக்கின்றோம் என்றால் நம்மளை யார் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது? பகவானுடைய அதாவது பகிரங்க சக்தி, எக்ஸ்டர்னல் பொட்டன்சி, அதுதான் நம்மளை செயல்படுத்தி கொண்டே. அது கீழான ஒரு பொட்டன்சி. ஆக்சுவலி தற்போதுள்ள பந்தப்பட்ட நிலைக்கு பகிரங்க சக்தியே காரணம். அதாவது பரமபுருஷர் விலகி இருக்கும் பொழுது மாயா சக்தி தான் அது பாத்தீங்கன்னா தைரியமாக வந்து அந்த காரியத்தை துவங்குகிறது. பகிரங்க சக்தியால் ஜீவராசி மாயைக்கு உட்பட்டிருப்பதை பகவான் விரும்பவில்லை. பகிரங்க சக்திக்கு இவ்வுண்மை தெரியும். இருப்பினும் அவள் மறதியுள்ள ஆத்மாக்களை மாயையில் பிடியில் வைத்திருக்கும் நன்றியற்ற பொறுப்பை பார்த்தீங்கன்னாக்க ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். பந்தப்பட்ட ஆத்மாக்கள் திருத்துவதற்கு மாயா சக்தியின் இத்தகைய செயலும் தேவைப்படுவதால், ஏனென்றால் ஒரு கடினமான சூழலை வரும்பொழுது அதனுடைய விளைவுகள் வந்து ஒருத்தரை வந்து பாத்தீங்கன்னாக்கா மாற்றத்திற்கும் எடுத்து செல்கின்றது இல்லையா? எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்னால வந்து மாற்றத்திற்கு அவர்கள் உணர்ந்து எது நன்மை, எது நல்வழி அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ரைட்டான பாத் எதுன்றதெல்லாமே அவர்கள் தெரிந்து கொள்கின்றார்கள். அப்பொழுது அந்த தண்டனை என்பதே வந்து பாத்தீங்கன்னாக்கா தண்டனை இருக்கிறது இல்லை அது. ஆனா நம்ம செய்யக்கூடிய கர்மங்களுடைய விளைவுகளை தான் நாம சந்திக்கின்றோம். அந்த விளைவுகளால் நாம் எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறு நாம் இருக்கக்கூடாது என்ற மனமாற்றத்திற்கும் நாம செல்கின்றோம். பாசமுள்ள தந்தை ஒருவர் தனது குழந்தைகளை பாத்தீங்கன்னாக்கா தண்டிக்க என்னைக்கவே இருக்க மாட்டார். ஆனா சில சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா செய்த தவறுகளுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அவர்களை திருத்தணும் இல்லையா? மேலும் தவறுகளை செய்யாம இருப்பதற்கும் வந்து பாத்தீங்கன்னா வழி என்பது கண்டிப்பாக அவர் தந்தைக்கு உரிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு இல்லையா? அதேதான் ஒரு கருமையான மனிதனின் கண்காணிப்பில் அவர்களை விட்டு வைக்கிறார். ஆனால் அதே சமயம் பூரண பாசம் கொண்டவரான சர்வசக்தி படைத்த தந்தை பந்தப்பட்ட ஆத்மாக்கள் மாயா சக்தி பிரிந்து விடுதலை அடைய வேண்டும் என்று விரும்புகிறார். அரசர் பாத்தீங்கன்னா கீழ்ப்படிய மறுக்கும் பிரஜைகள் எல்லாமே சிறைச்சாலைக்குள்ள அடைக்கின்றார் இல்லையா? ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா அந்த சிறைச்சாலைக்கு சென்று பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கும் அறிவுரை கூறி மேலும் இவ்வாறு செய்யக்கூடாது என்று அந்த கைதிகளை விடுவிக்க கூடிய தன்மையும் பாத்தீங்கன்னாக்கா அது பகவானுடைய கருணைக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. ஒரு அரசருடைய கருணையும் பகவானுடைய கருணைக்கு நாம் ஒப்பிடுகின்றோம். அதே போலதான் பகவானும் நமது ஆன்மீக உலகிலிருந்து பௌதிக உலகத்திற்கு இறங்கி வந்து பகவத்கீதையினுடைய வடிவில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜீவராசிகளுக்கு துன்பத்தை அகற்றுகின்றார். அதாவது பகவத்கீதையை நாம வந்து நல்லா படிச்சோம்னாலே அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஞானத்தை நாம வச்சு நம்ம வாழ்க்கையில வந்து பேலன்ஸ்டா போகக்கூடிய சக்தியை நம்ம எடுத்துட்டு போகலாம். மாயா சக்தி வெல்லுவது மிகவும் கடினம் என்றாலும் பகவானின் தாமரை பாதங்களில் சரணடைந்தோர் அதை எளிதில் வந்து கடக்கலாம். சோ மாயா சக்தியின் குழப்பமான செயல்முறைகளிலிருந்து விடுபடுவதற்கு இந்த சரணடையும் முறைதான் சரியான பரிகாரம் ஆகும். சோ நமக்கு இந்த மாயை சக்தியிலிருந்து ஒரு விமோசனம் வேணும்னா அது பகவானின் பாதங்களில் நாம சரணடைவதால் தான். ஆகவே பரமபுருஷ பகவானை உண்மையாக உணர்ந்துள்ள புண்ணிய புருஷர்கள் சொற்பொழிவுகளால் தூண்டப்பட்டு, அதாவது உபன்யாசங்களை கேட்பது, பகவானின் உன்னத அன்பு தொண்டில், அதாவது ஜபங்கள் செய்வது, பிரசாதங்கள் செய்வது, விநியோகிப்பது, இது எல்லாவற்றிலையுமே நாம் ஈடுபடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவன் பக்தியினுடைய ஒரு சுவையை அவன் பெறுகின்றான். இத்தகைய கேட்கும் முறையில்
இத்தகைய கேட்கும் முறையினால், அதாவது பாத்தீங்கன்னாக்க சாக்ரிஃபைஸ் இல்லையா, கேட்கும் முறை சிரவணத்தை செய்யும்போது பகவானிடம் மரியாதை, பக்தி மற்றும் பற்று, அதாவது அவர் மேல் ஒரு அட்ராக்ஷன், அவர் மீது பக்தி, இது எல்லாத்தையுமே அவன் வளர்த்து கொள்கின்றான். சோ படிப்படியாக உயர்த்தப்படுகின்றான். சரணாகதி முறையினால் அனைத்து முழுமையாக அடைகின்றன. வியாசதேவரின் உருவில் அவதரித்த பகவான் இந்த இடத்தில் அதே அறிவுரைதான் கூறுகின்றார். அதாவது பந்தப்பட்ட ஆத்மாக்கள் இரு வழிகளால் பகவானில் திரும்ப அழைத்து செல்லப்படுகின்றனர். ஒண்ணு, பகிரங்க சக்தியால் தண்டிக்கப்படும் முறை ஒரு வழியாகும். அதாவது தண்டனையால் நாம திருந்தி போகக்கூடிய ஒரு முறை. இன்னொரு முறை பாத்தீங்கன்னாக்கா உள்ளும் புறமும் ஆன்மீக குருவாக இருந்து ஜீவன்களை அழைத்து செல்வது மற்றொரு முறை. அதாவது ஒருத்தர் பகிரங்க சக்தியிலே இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தண்டனையால் தண்டனை என்பது அவர்களுடைய கர்மங்களுடைய விளைவுகளால் அவர்கள் மாற்றங்களை பெற்று அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் ஒரு உன்னதமான பக்தனாவதற்கான மார்க்கம். இல்லை என்றால் ஒருவர் பக்தியிலே செயல்படும் பொழுது பகவான் உள்ளும் புறமும் இருந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிப்புறமாக பாத்தீங்கன்னாக்கா ஒரு குருவனுடைய அனுகிரகம், இந்த மாதிரி உட்புறமாக பரமாத்மாவின் சொரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா வழி நடத்தி செல்லுதல். சோ பரமாத்மாவின் வழியில் ஆன்மீக குருவாக இருக்கின்றார். மேலும் அவர் சாஸ்திரங்கள், அதாவது பாத்தீங்கன்னா வேதங்கள், முனிவர்கள் அல்லது தீட்சை குரு ஆகியோரின் வடிவில் பாத்தீங்கன்னா வெளியிலும் ஆன்மீக குருவாக இருக்கின்றார். இது அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் தெளிவாக விளக்கப்பட்டது. மாயா சக்தியானது தேவர்கள் மூலமாக பகவானாலேயே நேரடியாக ஆளப்படுகின்றது வேதங்கள் உறுதி செய்கின்றன. அதாவது மாயா சக்தி பாத்தீங்கன்னாக்கா தேவர்கள் மூலமாக, அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லையா, அவர்கள் மூலமாக தான் ஆளப்படுகின்றது. சோ ஜீவராசி பகவானின் பகிரங்க சக்தியால் ஆளப்படுகின்றான். இவ்வாறு பகிரங்க சக்தியின் கட்டுப்பாட்டிற்கு பட்ட ஜீவராசி வேறுபட்ட ஒரு நிலையில் இருக்கின்றான். ஆயினும் இங்கு காணப்படும் பாகவதத்தின் கூற்றுப்படி அதே பகிரங்க சக்தி பகவான், அதாவது பரமபுருஷ பகவானின் முன் அல்லது பூர்ணமான ஜீவனின் முன் தாழ்ந்த நிலையில் இருக்கின்றது என்பது தெளிவாகின்றது. சோ இந்த பகிரங்க சக்தி யார், எந்த ஒரு உயிர் வாழி பார்த்தீங்கன்னாக்கா பகவான் மீது மனதை நிலை நிறுத்தி பக்தி சேவையில் ஈடுபட்டிருக்கின்றார்களோ அவர்கள் இந்த பகிரங்க சக்தியை பாத்தீங்கன்னாக்கா தூரமாக விலக்கி வைக்கக்கூடிய அந்த மார்க்கத்தில் இருப்பார்கள். அது எல்லாமே அவர்களுக்கு கீழ் இயல்பாகவே காணப்படும். இது கீழான ஒரு ஆற்றல் என்பதை அந்த ஜீவராசியாலும் புரிந்து கொள்ள முடியும். சோ மாயா சக்தியினால் பூர்ணத்துவம் பெற்ற ஜீவனை அல்லது பகவானை நெருங்கவே முடியாது. சோ ஒரு மாயையில் கட்டுருந்தால் கண்டிப்பாக அவர்கள் எப்பொழுதுமே பகவானை நெருங்கவும் முடியாது. அப்படிப்பட்ட பூர்ண நிலை அடைந்த ஜீவராசிகளையும் அவர்கள் அணுக முடியாது. ஜீவராசிகள் மட்டுமே அதனால் செயற்பட முடியும். ஆகவே பரமபுருஷ பகவான் மாயா சக்திக்கு அடிபணிந்து ஒரு ஜீவராசியை மாற்றுகிறார் என்பது வெறும் கற்பனையாகும். ஜீவராசியும் பகவானும் ஒரே பிரிவை சேர்ந்தவர்களாக இருப்பினால் அதை வியாசதேவர் கண்டறிந்திருப்பார். ஜீவராசியும் பகவானும் ஒரே நிலையில் இருந்தால் மாயைக்குள் கட்டுப்பட்டுள்ள ஜீவராசிக்கு பௌதிக துன்பமே இருக்கக்கூடாது இல்லையா. சோ ஏனெனில் பகவான் பூரணம் அறிவுள்ளவராக இருப்பதால் அத்வைதிகளின்படி ஜீவனும் அதே அறிவை பெற்றிருக்க வேண்டும். சோ பகவானுக்கு என்ன ஞானம் இருக்கோ அதேதான் ஜீவராசிகளும் பெற்றிருக்க வேண்டும் இல்லையா. ஆனால் ஜீவராசினுடைய, அதாவது அவனுடைய நித்தியத்தன்மை மட்டும்தான் பகவானோட நம்ம ஒப்பிட முடியும். வேற எதையுமே நம்ம பகவானோட ஒப்பிடவே முடியாது. அவனுடைய குணாதிசயங்கள், இயல்புகள் எல்லாமே இந்த மாயைக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். அதனால மாயையில் கட்டு இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மா பரமாத்மாவும் ஒன்று என்று நம்ம என்னைக்குமே சொல்லக்கூடாது. ஒன்லி பை த குவாலிட்டி, அதாவது நித்திய தன்மையில் மட்டும்தான் இருவரும் ஒருவர் போல் இருப்பார்கள். ஆனால் பகவான் பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களுக்கும் இந்த மாயைக்கும் அப்பாற்பட்டவர். ஆனா நாம அந்த மாயையிலே சிக்குண்டிருப்பவர்கள். சோ ஜீவராசிகளை ஒரு பிரிவில் நிறுத்த அத்வைதிகள் பல முட்டாள்தனமான கற்பனை தத்துவங்கள் முன்வைக்கின்றனர். பகவானும் ஜீவராசிகளும் சமமாக இருந்தால் அவ்விருவரும் மாயா சக்தியின் தோற்றங்களாகவே இருப்பார்கள் இல்லையா. சுகதேவ கோஸ்வாமியும் பகவானின் உன்னதமான திருவிளையாடல்களை விவரிப்பதற்காக முயற்சிகள் மேற்கொண்டிருக்கவே தேவையே இல்லை இல்லையா. மாயையின் பிடியில் துன்புறும் மனித குலத்திற்கு ஸ்ரீமத் பாகவதம் தான் மிகச்சிறந்த மருந்தாகும். பகிரங்க சக்தியின் மாயனால் சிக்கி கொண்டிருப்பதே பந்தப்பட்ட ஆத்மாக்களின் உண்மையான நோய். இது ஒரு டிசீஸ். நாம் எல்லாருமே இந்த பௌதிக பந்தத்துல கட்டுப்பட்டு இருப்பவர்கள் இல்லையா. அதாவது கட்டுண்ட ஆத்மாக்களாக இருக்கின்றோம். அதுவே ஒரு நோய் தான் நமக்கு. அந்த நோயிலிருந்து தான் நாம எப்பவுமே விடுபடணும். அதுக்கு மருந்து பக்தி ஒண்ணுதான். அவர் நோயற்ற பந்தப்பட்ட ஆத்மாக்களை நோய்க்கான காரணத்தை கண்டறிந்தார். யாரிடமிருந்து மாயா சக்தி வெகு தூரத்தில் விலகி நிற்கின்றதோ மாயா சக்தியை நம்ம தூரமா வைக்கணும்.
பூர்ணமான பரமபுருஷரை கூட அவர் கண்டார். பரமபுருஷ பகவான் மற்றும் ஜீவராசிகள் ஆகிய இருவருமே தன்மையில், அதாவது குவாலிட்டி வைஸ் அல்லது குணத்தில் நிச்சயமாக ஒன்றுபட்டவர்கள் தான். எந்த குவாலிட்டி? நித்திய தன்மையில் மட்டும்தான். ஆனால் பகவான் மாயா சக்தியை ஆள்பவராக இருக்கின்றார். He is the controller of the மாயா சக்தி. ஜீவராசியோ மாயா சக்தியில் சிக்கி கொண்டிருப்பவன், அதனால் கட்டுப்பட்டிருப்பவன் ஆக்சுவலி. சோ ஜீவராசியோ மாயா சக்தியினால் ஆளப்படுகின்றான். இவ்வாறாக பகவானும் ஜீவராசிகளும் ஒன்றுபட்டவர்களாகவும், அதாவது குவாலிட்டி வைஸ், அதே சமயத்தில் வேறுபட்டவர்களாகவும் இருக்கின்றனர். மற்றொரு தெளிவான கருத்தும் இங்கு உள்ளது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கும் ஜீவனுக்கும் உள்ள நித்திய உறவு உன்னதமானதாகும். அந்த ரிலேஷன்ஷிப் பாத்தீங்கன்னாக்கா உன்னதமானது. இல்லையெனில் பந்தப்பட்ட ஆத்மாக்களை மாயையின் பிடியிலிருந்து திரும்ப பெறுவதற்கு பகவான் சிரமங்கள் பகவான் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார். அதே போலதான் ஜீவராசியும் பகவானிடம் உள்ள அவனுடைய இயற்கையான அன்பையும் பற்றையும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டியுள்ளது. நாம் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்தியையும் பிரேமையும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதுவே ஜீவராசியின் மிக உயர்ந்த பூர்ணத்துவம் ஆகும். வாழ்வின் இந்த இலக்கை பந்தப்பட்ட ஆத்மா அடைவதற்கு ஏற்ற முறையே ஸ்ரீமத் பாகவதம் அவனுக்கு சிகிச்சை அளிக்கின்றது. நமக்கு சொல்யூஷனே இதுதான். இந்த சிக்கிக்கொண்ட ஆத்மாவுக்கு வழி தெரியாம நம்ம திணறிட்டு இருக்கோம் இல்லையா? அதுல இருந்து வெளிப்படுவதற்கும் இந்த மாயையிலிருந்து வெளிப்படுவதற்கு ஒரே மருந்து ஸ்ரீமத் பாகவதம் தான் என்பது இந்த ஸ்லோகத்துல நமக்கு தெரிய வருகின்றது. சோ நான் இதோட இன்னைக்கு செஷனை முடிச்சுக்க. நாளைக்கு லலிதா கண்ணன் மாதாஜி உங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்கிறேன் நான். ஓகே.